அன்பார்ந்த வணக்கம். சளி, இருமல் இந்த பாதிப்பை போக்குவதற்கு ஒரு அருமையான ரசம் ஒன்று தயார் செய்ய போகிறோம். இந்த ரசம் தயார் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். முசுமுசுக்க இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள், புளி கரைச்சல், நல்லெண்ணெய், மிளகு, கடுகு, மஞ்சள் தூள், சீரகம், இந்துப்பு. இப்போ இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு 10 முசுமுசுக்க இலை எடுத்துக்கலாம். 10லேருந்து 15 இலைகள் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதிகமாக எடுத்துட்டோம்னா கொஞ்சம் சூடாகும், ஒரு சிலருக்கு சூடாகும். அதனால் 10லேருந்து 15 இலைகள் எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே தோல் உரித்த பூண்டு பற்கள் ஒரு 10 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு விழுது பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி மிளகு சீரகம் அரைப்போமோ அதே மாதிரி இந்த கீரைகள் எல்லாத்தையும் சேர்த்து விழுதாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானலில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பித்ததும் காய்ந்த மிளகாய், ஒரு 2 சின்ன காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கடுகு எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். முசுமுசுக்க இலை, பூண்டு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு இந்துப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் 2 சிட்டிகை மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போ ரசம் நல்லா கொதி வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ இந்த முசுமுசுக்கை ரசம் தயாராகிடுச்சு. இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த முசுமுசுக்க கீரை ரசம் தயாராகிடுச்சு. சளி, இருமலை போக்குவதற்கு இந்த ரசம் நிறைய பயன்படக்கூடியது. ஒரு சிலருக்கு இரவுல மூச்சு வாங்கும், ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுவும் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு சொல்லவே வேணாம். மழை காலத்தில் நிறைய தொந்தரவு வரும். சளி பிடித்து கொண்டு மூக்கில் சளி ஒழுகும், மூக்கடைப்பு இருக்கும், மூச்சு வாங்கும். இந்த எல்லா பிரச்சனையும் சரி செய்வதற்கு முசுமுசுக்க கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நிறைய பயன்படுது. முசுமுசுக்க கீரை ஒரு காயக்கல்ப மூலிகை. இதில் நிறைய உயிர் சத்துக்கள், தாது உப்புக்கள்லாம் நிறையா இருக்குது. இதில் டைனோஸ்போரிடின், கொலம்பின், பீட்டா சிஸ்டோஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய சத்துக்கள்லாம் இருக்குது. இதில் உயிர் சத்துக்களும் தாது உப்புக்களும் நிறையா இருக்குது. இரும்பு சத்து, கால்சியம் சத்து, மெக்னீசியம் சத்து, இது எல்லாமே நிறையா இருக்குது. எல்லாத்தோட முக்கியமாக விட்டமின் சி இருக்குது. இந்த மூலிகையை இது போல் ஒரு ரசமாக தயார் செய்து மதிய உணவோடு சேர்த்து சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லோருமே சாப்பிடலாம். இதை ஒரு சூப்பு போல கூட குடிக்கலாம். ஒரு 50 மில்லி அளவுக்கு குடிக்கலாம். இதை தொடர்ந்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முக்கியமாக நுரையீரலில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை போக்குவதற்கு நிறையா பயன்படுது. அதுக்கப்புறம் உணவு குழாயில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை போக்குவதற்கும் நிறையா பயன்படுது. இப்போ மழைக்காலம். இந்த மழைக்காலத்தில் காற்றுல கண்ணுக்கு தெரியாத தொற்று கிருமிகள்லாம் இருக்கும். இதை சுவாசித்தாலும் சரி அல்லது உணவோடு சேர்ந்து உள்ளே போனாலும் ரொம்ப சீக்கிரம் சளி பிடித்து கொள்ளும். அதுக்கப்புறம் பனிக்காற்றில் வெளியில் செல்றவங்களுக்கும் சரி, மழையில் நினைந்தாலும் சரி, தண்ணீரை மாற்றி மாற்றி குடித்தாலும் சளி பிடிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது தான் சளி பிடிக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறையாமல் அதிகமாவதற்கு முசுமுசுக்க கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நிறைய பயன்படுது. இந்த முசுமுசுக்க செடியை நம்ம வீட்டு தொட்டியில் வளர்க்கலாம். நிறைய பேர் வீட்டில் மணி பிளான்ட்டு, மற்ற கொடி வகைகள்லாம் வளர்ப்பாங்க. அதே மாதிரி இந்த முசுமுசுக்கையை கூட கொடி வகை தான். இதை ரொம்ப சுலபமாக வளர்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது அப்பப்போ அந்த இலைகளை எடுத்து மென்று சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இது போல் ஒரு ரசமாக தயார் செய்து தினசரியோ அல்லது வாரத்திற்கு 2-3 நாட்களும் சாப்பிடும்போது நம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். சளி, இருமல், காய்ச்சல் இந்த பாதிப்பை போக்கும். தலைவலி, தலை உஷ்ணம் இதையும் சரி செய்யும். அதுக்கப்புறம் வயிற்றில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் ஏதாவது பிரச்சனைனா அஜீரண கோளாறு இருந்தால் அதையும் சரி செய்யும். கல்லீரலில் வரக்கூடிய பாதிப்புகளை போக்குவதற்கும் பயன்படுது. அதிகமாக ஆஸ்துமா நோயாளிகளுக்கு அதிக நன்மை செய்யக்கூடியது. சளி, இருமல், காய்ச்சலை போக்குவதற்கு நிறைய பயன்படுது.
இதை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வயிற்றுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறைவாக கொடுங்க. பெரியவங்க நிறைய சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, சூடுலாம் ஆகாது. இப்போ வந்து பனிக்காலம் தான். இந்த பனிக்காலத்தில் சாப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான மூலிகை துளசி மாதிரி. இது ஒரு முக்கியமான மூலிகை. இந்த முசுமுசுக்கு இலையை இது போல ஒரு ரசமாக தயார் செய்து அனைவரும் சாப்பிடுங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.